ஸோ ஹே ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ரவிட்டம். ஸோ ரொம்ப நாள் கழிச்சு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அதனால் வந்து ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ போடணும் அப்படிங்கிறதுனால இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பென்லிங் அப்படிங்கிற ஒரு இ-பைக் ஷோரூமுக்கு தான் வந்திருக்கோம். இப்போ விற்கிற பெட்ரோல் ப்ரைஸ் வந்து ஒரு வாரத்துக்கே கிட்டத்தட்ட குறைஞ்சது ஒரு 400 to 500 rupees வந்து பெட்ரோலுக்கே செலவாகுது. ஸோ அதுக்கு ஆல்டர்னேட்டிவ் ஒரு இ-பைக் வாங்கினா என்ன அப்படிங்கிறதுனால தான் வந்து ஒரு இ-பைக் பெஸ்ட்டாக எங்கே இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டதில் பென்லிங் அப்படிங்கிற ஒரு ஷோரூம் வந்து இங்கே இருக்குது. ஸோ பென்லிங் அப்படிங்கிற ஷோரூம் பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் இந்தியாவில் வந்து நிறைய பிளேஸஸ் இருக்குது. அண்ட் கோயம்புத்தூரில் கணபதி பாரதி நகரில் இந்த பென்லிங் அப்படிங்கிற ஷோரூம் இருக்குது. நான் லொக்கேஷன் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். ஸோ இங்கே என்னென்ன மாடல்ஸும் இருக்குது அண்ட் இந்த வண்டி வந்து எந்த அளவுக்கு யூஸ் ஆகும் அண்ட் இதோட பேட்டரி என்ன, இதோட ஸ்பீட் என்ன, அதே மாதிரி இது எவ்வளோ லோட் கெப்பாசிட்டி இருக்கும். ஸோ இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோ போகிறோம். ஓகே, ஸோ எதுக்காக வந்து இ-பைக் வந்து செலக்ட் பண்ணணும், எதுக்காக ப்ரிஃபர் பண்ணணும்? இப்போ உங்களுக்கே தெரியும், ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நம்ம ஆல் ஓவர் வேர்ல்டு ஃபுல்லாக உங்களுக்கு பொல்யூஷன் லெவல் ஜாஸ்தி ஆகிடுச்சு. ஸோ அதனால் ஓசோனில் உங்களுக்கு கொட்டை ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லி இது பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த கான்செப்டுக்காக உங்களுக்கு இப்போ இ-பைக்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. நோ நாய்ஸ், நோ பொல்யூஷன். ஸோ அந்த இதுக்காக கொண்டு வந்திருக்காங்க. வீசிங் ப்ராப்ளம் நிறைய பேருக்கு வருதுங்க, ஏன்னா பொல்யூஷனால். ஸோ அதை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக கொண்டு வந்திருக்காங்க உங்களுக்கு இ-பைக்ஸ் அந்த மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இ-பைக்ஸ் எப்படி நம்ம இப்போது சார்ஜ் போடணும் அப்படின்னா அது தனியாக செப்பரேட்டாக வெளியே ஏதாச்சும் கேபிள் அந்த மாதிரி வச்சுருக்கணுமா, இல்லை அப்படின்னா அந்த பேட்டரி கழட்டி வீட்டுக்குள்ளே சார்ஜ் போட்டுக்கலாம்? ஆக்சுவலி 2 பண்ணிக்கலாம். இப்போ டேரெக்டாக உங்களுக்கு ப்ளக்கிங்கும் பண்ணிக்கலாம், வீட்டிலே ப்ளக் பண்ணிக்கலாம். இப்போ இல்லைனாலும் உங்களுக்கு டேரெக்டாக ரிமூவ் பண்ணிட்டு போய் வீட்டிலேயே சார்ஜ் போட்டுக்கலாங்க. இல்லை ஃபியூச்சரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெட்ரோல் பங்க்ஸ் மாதிரி பவர் ஸ்டேஷனும் வரப்போகுதுங்க. ஓகே ஓகே, சில பிளேசஸில் உங்களுக்கு பவர் ஸ்டேஷன் வந்துடுச்சு. ஸோ உங்களுக்கு டேரெக்டாக இன்னும் கொஞ்சம் மேக்ஸிமம் 1 or 2 இயர்ஸில் உங்களுக்கு பவர் ஸ்டேஷன் அந்த மாதிரிலாம் வந்துடும். அதுக்கப்புறம் இப்போது கம்பெனி வந்து எங்கே மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க? ஓகே, ஆக்சுவலாக நம்மளோட பார்த்தீங்கன்னா பென்லிங் சொல்லிட்டுங்க, நாங்கள் பண்ணுறது டீலர்ஷிப் எடுத்துட்டு பென்லிங் சொல்லிட்டுங்க. அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹரியானா குர்கானில் மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க சார் எல்லாமே உங்களுக்கு. ஓகே, எல்லா பார்ட்ஸும் உங்களுக்கு ஹரியானா குர்கான் உங்களுக்கு மோஸ்ட் ப்ராப்ளம் நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்குங்க. என்னென்ன மாடல்ஸ்லாம் இருக்குது?
ப்ரோ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா 4 மாடல்ஸ் இருக்குங்க. அதில் 3 மாடல்ஸ் பார்த்தீங்கன்னா நான் ரெஜிஸ்ட்ரேஷன் வெஹிக்கிள். ஒரு மாடல் மட்டும் பார்த்தீங்கன்னா ரெஜிஸ்ட்ரேஷன் வெஹிக்கிளுங்க. 3 மாடல்ஸில் கிரிட்டி, ஃபால்கான், ஐகான் சொல்லிட்டு அது 3மே உங்களுக்கு நான் ரெஜிஸ்ட்ரேஷன் வெஹிக்கிளுங்க. ஓகே. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாம் சொல்லிட்டு ஒரு மாடல் பார்த்தீங்கன்னா ரெஜிஸ்ட்ரேஷன் வெஹிக்கிளுங்க. அது கொஞ்சம் டாப் ஸ்பீட் போகிறதுனால உங்களுக்கு அது ரெஜிஸ்ட்ரேஷன் மாடலாக வச்சுருக்காங்க. ஓகே. ஸோ நான் ரெஜிஸ்ட்ரேஷன் சொன்னீங்க. ஸோ அது என்ன ஸ்பீடு வரைக்கும் மேக்ஸிமம் போகும், அது மாதிரி அதோட கெப்பாசிட்டி, லோட் கெப்பாசிட்டி வரும். ஓகே. நான் ரெஜிஸ்ட்ரேஷன் வெஹிக்கிள் பார்த்தா 3 வெஹிக்கிள் சொன்னீங்களே. கிரிட்டிங்கிறது 35 km ஸ்பீட் போகுங்க. அதோட பேட்டரி வோல்டேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 48 வோல்ட் 24 AH வருங்க. மீதி ஃபால்கான் அண்ட் ஐகான் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே உங்களுக்கு 60 வோல்ட் 24 AH வருது. அது ஸ்பீடு பார்த்தீங்கன்னா 45 முடி போகுங்க ரெண்டுமே. ஓகே. ஆறாங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நியர்லி 60+ கிலோமீட்டர் ஸ்பீடு போகுங்க. as well as உங்களுக்கு மைலேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு 90+ கிடைக்குங்க. ஸோ அப்புறம் மெயின்டைன் பார்த்தீங்கன்னா 3 நான் ரெஜிஸ்ட்ரேஷன் வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸ் பார்த்தீங்கன்னா யங்ஸ்டர்ஸ் மீன்ஸ் உங்களுக்கு 5th 6th படிக்கிற ஸ்டார்ட் பண்ணுறவங்களே பார்த்தீங்கன்னா எல்லாம் பைக்ஸு அவங்களே எடுத்து விட ஆரம்பிச்சாங்க. ஸோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கன்வீனியாக இருக்கிறதுக்காக நான் ரெஜிஸ்ட்ரேஷன் வெஹிக்கிள் கொடுத்துருக்காங்க. அது லோ ஸ்பீட்னால. ஓகே. ஸோ அந்த லோ ஸ்பீட் போகிறதுனால உங்களுக்கு பெஸ்ட் கன்வீனியாக இருக்குங்க. வெஹிக்கிள் ட்ரைவ் பண்ணுறாங்க. நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இப்போது வெஹிக்கிள்ஸில் சொல்ல போனால் ரிவர்ஸ் ஆப்ஷன் இருக்குங்க. நார்மல் பெட்ரோல் பைக்ஸ் கூட வராது. அதுவும் இல்லாமல் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக பிரேக் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆக்சிலேட்டர் வந்து கட் ஆஃப் ஆகிற ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதனால என்ன உங்களுக்கு ஸ்கிட்டிங் பண்ணுறது உங்களுக்கு எஸ்கேப் பண்ணி விடுங்க. ஸோ பேட்டரி பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள். எந்த மாதிரி பேட்டரி யூஸ் பண்ணுறீங்க? ஆக்சுவலி நாம் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறது லித்தியம் அயன் பேட்டரின்னு சொல்லுவாங்க. அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 60 வோல்ட் 24 AH உங்களுக்கு ஐகான் வந்து ஃபால்கானில் வரும். இதே கிரிட்டியில் பார்த்தீங்கன்னா 48 வோல்ட் 24 AHங்க. ஓகே. AH கனெக்ஷன் பண்ண பார்த்தீங்கன்னா மைலேஜ் உங்களுக்கு கனெக்ஷன் பண்ணி தரும். அதுக்கப்புறம் நம்ம ஆறாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 72 வோல்ட் 40 AH பேட்டரி நம்ம யூஸ் பண்ணுறோம். ஸோ அதனால் உங்களுக்கு லைஃப் வருங்க. இப்போது பேட்டரி லித்தியம் அயன் வந்து 4 to 5 years முடியும் உங்களுக்கு லைஃப் வரும். நம்ம வாரண்டி பேஸில் 3 years தான் வருவாங்க. ஸோ நீங்கள் எனி ப்ராப்ளம் எனி சர்வீஸும் பண்ணிக்கலாம். ஸோ மோட்டர் பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள். மோட்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு BLDC மோட்டர்னு சொல்லுவாங்க, ப்ரஷ்லெஸ் மோட்டர் சொல்லுவாங்க. அது நம்மளுக்கு கிரிட்டி, ஃபால்கான், ஐகானில் பார்த்தீங்கன்னா 250 வாட்ஸ் கொடுக்குறாங்க. ஓகே. இதே நீங்கள் ஆறாக பார்த்தீங்கன்னா 2500 வாட்ஸ் உங்களுக்கு கொடுக்குறாங்க. ஸோ அதனால தான் உங்களுக்கு அந்த இது வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் மாடல் நான் ரெஜிஸ்ட்ரேஷன் மாடல் உங்களுக்கு பேசி வைக்கிறாங்க. இப்போ வந்து நான் ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டிகள் வந்து எவ்வளோ மேக்ஸிமம் லோட் கேரி கெப்பாசிட்டி? ஓகே. ஆக்சுவலாக நான் ரெஜிஸ்ட்ரேஷன் வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு 150 kg சொல்லி மூவ் பண்ணிக்கலாம். 150 வெஹிக்கிள் பண்ணிக்கலாம். ஓகே. 50 kg சொல்லி பண்ணிக்கலாம். ஓகே. இப்போ இருக்க இது பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட் ஆச்சு இப்போது லோடு வச்சா இருக்குமா அந்த மாதிரிலாம் திங்க் பண்ணுவாங்க. ஆனால் அந்த மாதிரி இல்லை. இப்போ உங்களுக்கு லோடிங் வச்சாலும் நியர்லி 200 kg வச்சு ட்ரைவ் பண்ணலாங்க. பிக்கே பண்ண சரிங்க. ஈவன் பார்த்தீங்கன்னா ஹில்ஸுங்க இப்போ நம்ம கோயம்புத்தூர் ஹில்ஸ் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா வித்தவுட் லேக்கிங்கே 200 kg வரைக்கும் உங்களுக்கு ட்ரைவ் பண்ணிக்கலாம். ஈஸியாக ஏறிடுங்க. ஸோ அந்த மாதிரி போகும்போது இந்த ரேஞ்ச் வந்து கொஞ்சம் ட்ராப் ஆகும். கண்டிப்பாக வரும். ஏன்னா லோடிங் ஈவன் நம்ம பெட்ரோல் பைக்ஸு அது சிங்கிள் மாடலில் தான் உங்களுக்கு 80 kg 80 kilometers அந்த மாதிரி பர் லிட்டர் அந்த மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இது வந்து நம்ம மென்ஷன் பண்ண 50+ kilometers பர் சார்ஜ். ஓகே. இதே நீங்கள் லோடிங் இருக்கும்போது ஒரு 45 to 50 அந்த மாதிரி ரேஞ்சஸ் வருங்க. ஓகே. வே ஆஃப் டிரைவிங் பொறுத்து. இப்போது ரோடில் வந்து இப்போ ஒரு 150 சொல்லியிருக்கீங்க. இப்போ நம்ம வந்து சிங்கிள் பர்சனாக ட்ரைவ் பண்ணப்போ ஒரு 60 to 80 அந்த மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஓகே. ஸோ அதுக்கு என்ன ஸ்பீடு போகும், அதுக்கப்புறம் ஒரு 150 kg அந்த போகும் என்ன மாதிரி ஸ்பீடு வரும்? சிங்கிள் பர்சனாக போகும்போது உங்களுக்கு நான் ரெஜிஸ்ட்ரேஷன் வெஹிக்கிள் 45 முடி போகுங்க. ஓகே. மேக்ஸிமம் 40 முடி போகும். 45 அது மைலேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி இருந்தாலும் 50+. ஓகே. 60 முடி கிடைக்கும் எக்கனாமி மோட்லிங்க. ஓகே. இதே லோடிங்கோட இருக்கும்போது உங்களுக்கு 45 to 50 முடி கிடைக்கும். அது லோடிங் பொறுத்துங்க. அதில் 42 அந்த மாதிரி வேரி ஆகுங்க. ஓகே. மொத்தம் எத்தனை மோட் இருக்கும்? ஆக்சுவலாக சொல்ல போனால் 4 மோட் இருக்குது. நார்மல் மோட், எக்கனாமி மோட், ஸ்போர்ட்ஸ் மோட் அண்ட் டர்போ மோட சொல்லிட்டேன். ஓகே. டர்போ மோடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எங்கேயாச்சும் ஓவர் டேக்கிங் எடுக்கிற மாதிரி அந்த மாதிரி ஆப்ஷன் போது உங்களுக்கு டர்போ மோடு யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே. மற்றபடி உங்களுக்கு டிரைவிங் மோடு எக்கனாமி மோடே கன்வென்ட்டாக இருக்கும். அது ஸ்பீடு பார்த்தீங்கன்னா 33 35 அப்படி அது கன்வென்ட்டாக இருக்கும் சிட்டி ட்ராவலிங்க்கு. இப்போ இதில் என்ன டயர் யூஸ் பண்ணுறோம்? டியூப்லெஸ்? இப்போ நம்ம யூஸ் பண்ணுறது ஃபுல்லாமே டியூப்லெஸ் டயர் தான். இது எல்லாமே உங்களுக்கு ஆக்சுவல் ஸ்கூட்டி பேருக்கு வர டியூப்லெஸ் டயர் தான். அது உங்களுக்கு இப்போ கன்வென்ட்டாக இருக்குங்க. டியூப்லெஸ் டயர்னால உங்களுக்கு லாங் லைஃப் கிடைக்கும். அதுவும் இல்லாமல் என்ன பஞ்சரிங்னாலும் உங்களுக்கு பயப்பட வேண்டாம். ஸோ பென்லிங்கில் என்ன யூனிக் ஃபீச்சர்ஸ் வேணும்? இப்போ பென்லிங் பொறுத்தவரைங்க வெஹிக்கிள்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஓகே. மோடு சேஞ்சிங்க ப்ளஸ் என்னென்னா உங்களுக்கு LED லைட்ஸுங்க, புஷ் ஸ்டார்ட் பட்டனு, ரிமோட் ஆக்சஸிங் ஆன் அண்ட் ஆஃப். இல்லை மெயின் திங் என்னென்னா ரிவர்ஸ் ஆப்ஷன் ஒன்று இருக்குங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரேக் டவுன் அசிஸ்டன்ட் ஒன்று இருக்குது. ஓகே. ரிவர்ஸ் ஆப்ஷன் வந்து உங்களுக்கு நார்மலாக தெரியுங்க ரிவர்ஸ் போகிறக்கும். செகண்ட்
செகண்ட் திங் பிரேக் டவுன் அசிஸ்ட்டுங்கிறது உங்களுக்கு சப்போஸ் ஏதாச்சும் வெஹிக்கிள் ப்ராப்ளம் ஆகுது, உங்களுக்கு ஆக்சிலேட்டரோ இல்லை எந்த இதுவுமே ஒர்க் ஆகும்போது உங்களுக்கு ஒரு சுவிட்ச் கொடுத்துருக்காங்க, சர்வீஸ் சுவிட்ச் மாதிரி. அதை ப்ளஸ் பண்ணிங்கன்னா டேரக்ட் மோட்டர் டு பேட்டரி கனெக்ட் ஆகிக்குங்க. சூப்பர். மோட்டர் டு பேட்டரி கனெக்ட் ஆகிட்டா அது ஸ்பீடாக 20 km ஸ்பீடில் ஒரு பிளேஸ்க்கு இன்னொரு பிளேஸ்க்கு நம்ம ட்ராவலிங் பண்ணிக்கலாம். இப்போ வெளியே அவுட் சைடு இருந்தீங்க வீட்டுக்கும், வீட்டில் இருந்தீங்கன்னா அவங்களுக்கு சர்வீஸ் சென்டருக்கும் வந்துக்கலாம். ஆனால் பட் என்ன பேட்டரி இருக்கும், சார்ஜிங்கில் பேட்டரி இருக்கும். வித்தவுட் சார்ஜிங்கில் அது பண்ண முடியாது. லாக்கிங் சிஸ்டம் வந்துடும். ஓகே, அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு இதில் வருது. ஓகே. ஸோ நான் ஓட்டும்போது பார்த்தேன், அது ஆன் பட்டன் ஒன்று இருந்துச்சு. ஸோ அமுக்கும்போது ஒரு சவுண்ட் ஒன்று வந்துச்சு, அதுக்கப்புறம் அது மூவ் ஆகலை. அது லாக்கிங் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்டி தெஃப்ட் அலாரம், அது வந்து ஆன்டி தெஃப்ட் டயர் ஜாமிங் சிஸ்டம் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் என்ன, சப்போஸ் யாராச்சும் மூவ் பண்ணாலும் டயர் ஜாம் ஆகிக்கும், உங்களுக்கு வெஹிக்கிள் மூவ் பண்ண முடியாது. ஓகே. ஸோ கீ வந்து என்ன ரேஞ்ச் வரைக்கும் ஒர்க் ஆகும்? மேக்ஸிமம் உங்களுக்கு 10 மீட்டர்ஸ் முடியும் ஒர்க் ஆகும். 10 மீட்டர்ஸ் வரைக்கும். 10 மீட்டர்ஸ் முடியும் உங்களுக்கு கீ வந்து ஒர்க் ஆகும். ஓகே. ஸோ சப்போஸ் இன்கேஸ் வந்து கீழே மிஸ் ஆயிடுச்சு அப்படிங்கிற பட்சத்தில் என்ன, கீ மிஸ் ஆயிடுச்சுன்னா நீங்கள் சர்வீஸ் சென்டர் தான் வரணும். அங்கே இருந்தால் நம்ம ஷோரூம்ஸ்க்கு அந்த மாதிரி. அப்படி இல்லைனாலும் உங்களுக்கு ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எல்லா சைடுமே சப்போர்ட், சரௌண்டிங் 5 kilometers பார்த்தீங்கன்னா வித்தவுட் சார்ஜிங்கில் பர்சன்ஸ் உங்களுக்கு நம்ம பிளேஸ்க்கு அனுப்பிச்சுருப்பாங்க. உங்களுக்கு என்ன சர்வீஸ் வந்தோ அந்த சர்வீஸ் பண்ணி தருவோம். அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ்லாம் பண்ணிகிட்டு இருக்கோங்க. ஓகே. ஏன்னா மெயின் திங் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக் வெஹிக்கிள் இருக்காத காரணம் நிறைய பேருக்கு என்னென்னா இந்த மாதிரி சர்வீஸ் பண்ணலாம், வெஹிக்கிள் எடுக்கலாமா, ஏதாவது ப்ராப்ளம் விஷயம் வந்துச்சுன்னா சர்வீஸ் பண்ணுவாங்க அந்த மாதிரி சொல்லி திங்கிங் தான் இருக்குங்க. ஸோ என்னென்னா நீங்கள் அந்த மாதிரி பயப்பட வேண்டாம். இப்போ எனி ப்ராப்ளம் எனி டைம் நீங்கள் கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சர்வீஸ் பர்சன் கரெக்டாக ப்ளேஸ்க்கு அனுப்பிச்சுருவாங்க. ஓகே. ஸோ பிரதர் எவ்வளோ யூனிட் ஆக்சுவலாக அவங்களுக்கு யூனிட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேக்ஸிமம் 2 to 3 யூனிட்ஸ் கூட பிடிக்குங்க. ஓகே. நம்ம நார்மல் வீட்டு சாக்கெட்லேயும் கூட யூஸ் பண்ணிக்கலாம். 5 amp சாக்கெட்டே உங்களுக்கு நம்ம டேரெக்டாக போய் சார்ஜ் பண்ணிக்கலாம். ஓகே. ஸோ பிரதர் பேட்டரியோட லைஃப் என்ன பிரதர்? இப்போ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா லித்தியம் அயன் பேட்டரி தான் யூஸ் பண்ணுறாங்க. ஓகே. இது லைஃப் பார்த்தீங்கன்னா 4 to 5 years முடியும் உங்களுக்கு லைஃப் வரும். இதில் வாரண்டி பேஸ் பார்த்தீங்கன்னா நம்ம 3 years தரும். 3 yearsல சர்வீஸ்ஃபுல் வாரண்டி. எனி ப்ராப்ளம் நம்ம சர்வீஸ்ஃபுல் பண்ணிக்கலாங்க. செகண்ட் திங் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மோட்டருக்கு. மோட்டருக்கு பார்த்தீங்கன்னா 2 years வாரண்டி வந்துடும். ஓகே. அப்புறம் மெயின் திங் வந்து கண்ட்ரோலர் அண்ட் சார்ஜர். கண்ட்ரோலருக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 years வாரண்டி வந்துடும். சார்ஜருக்கு 1 year வாரண்டி வந்துடும். எனி மேனுஃபேக்சரிங் போய் உங்களுக்கு சர்வீஸ் பண்ணிக்கலாம். ஓகே. அதுக்கப்புறம் இந்த பூட் ஸ்பேஸ் எவ்வளோ? பூட் ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிருத்தி, ஃபால்கான், ஐக்கானில் வந்து நல்லாவே இருக்கும். நியர்லி 5+ வித்தியாசம் இருக்குங்க. ஓகே. ஆராக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா பூட் ஸ்பேஸ் வராது. ஈவன் பார்த்தீங்கன்னா ஒரு சார்ஜர் மட்டும் வைக்கிற மாதிரி இருக்கும். ஒரே ஒரு சார்ஜர் மட்டும் வைக்கிற மாதிரி இருக்குங்க. ஏன்னா ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அதோட பேட்டரி வோல்டேஜ் ஜாஸ்திங்க இருக்கும். 72 volt 40 amps உங்களுக்கு பேட்டரியே ஃபுல் பூட் வந்து கன்வே பண்ணிக்கும். ஸோ அதனால் வைக்க முடியாது. ஓகே. ஓகே சார், இப்போ பேட்டரி வந்து எவ்வளோ நேரம் சார்ஜ் ஆகும்? இப்போ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 to 4 hours சார்ஜிங் டைமுங்க. ஓகே. மேக்ஸிமம் உங்களுக்கு அந்த டைம்லேயே உங்களுக்கு எல்லா மாடல்ஸ். ஓகே. ஸோ ஒரு மாடலோட ஆன்-ரோட் ப்ரைஸ் என்ன? ஒவ்வொரு மாடல் இப்போ கிருத்தி பார்த்தீங்கன்னா 65,000 ஸ்டார்டிங். 65,000. ஓகே. 65,000. ஃபால்கான் பார்த்தீங்கன்னா 70,000. ஓகே. அண்ட் ஐகான் பார்த்தீங்கன்னா 73,000. அப்புறம் ரெஜிஸ்ட்ரேஷன் மாடல் பார்த்தீங்கன்னா 1,05,000 வரும் ஆஃப்டர் சப்சிடி. ஆக்சுவலாக மற்ற 3 வெஹிக்கிள்ஸ்க்கும் சப்சிடி வராதுங்க. ஓகே. ஆறாவது மட்டும் உங்களுக்கு சப்சிடி வருங்க. ஓகே. ஸோ இப்போது வண்டி எடுத்துகிட்டு போயாச்சுன்னா அதோட சர்வீஸ் எந்த மாதிரி, என்ன பீரியட்? இப்போது ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட் சர்வீஸ் பார்த்தீங்கன்னா 1 month or 2,500 kilometersங்க. ஏன்னா ஃபஸ்ட் டைம் உங்களுக்கு பேட்டரி ஷேக்னஸ் அந்த மாதிரி இருக்கிறதுனால வயரிங் ஏதாச்சும் உங்களுக்கு லூஸ் கனெக்ஷன் மாதிரி இருக்கும். அதனால் ஃபஸ்ட் டைம் வந்து 1 month or 2,500 kilometers இது ஃபஸ்ட்டு வருது. ஓகே. அதுக்கப்புறம் எவ்ரி 3,000 or 3 months வந்து சர்வீஸ் விட்டால் போதுங்க. ஓகே. எப்படி ஃப்ரீ சர்வீஸுங்கிறது ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்ட் வந்து ஃப்ரீ சர்வீஸ் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதாக பெய்ட் சர்வீஸ் தான். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 450 rupees வருது. அவ்வளோதான் இன்க்ளூட் மேமோட 450 rupees. பெய்ட் இன்க்ளூடிங் ஓகே. பெய்ட் 450 rupees அவ்வளோதான். சப்போஸ் எனி ப்ராப்ளம்னாலும் உங்களுக்கு டிஸ்பிளேலேயே உங்களுக்கு மென்ஷன் ஆயிருங்க. ஓகே. ஈவன் பார்த்தீங்கன்னா மோட்டர் ப்ராப்ளம்னா எம்என் மென்ஷன் ஆயிருங்க. எக்ஸலேட்டர் ப்ராப்ளம்னா எக்ஸலேட்டர் சிம்பிள் வந்துடுங்க. ஓகே. ஓகே. ஸோ பேட்டரி லோ மென்ஷன் ஆயிரும். அந்த மாதிரி ஒவ்வொரு இதுவும் உங்களுக்கு டிஸ்பிளேலேயே மென்ஷன் ஆகிறதுனால அவங்களுக்கு அதை பற்றி வரி பண்ண வேண்டாம். ஓகே. டக்குன்னு உங்களுக்கு இந்த ப்ராப்ளம் சொல்லிட்டு ஜஸ்ட் ஃபோட்டோ எடுத்து அனுப்பினாலோ இல்லை நம்ம ஷோரூம்ஸ் எடுத்தனாலும் உங்களுக்கு அந்த ப்ராப்ளம் வந்து அந்த ப்ராப்ளம் ரெக்டிஃபை பண்ணி கொடுத்துருவோம். ஓகே. ஸோ இது ஒரு நல்ல ஃபீச்சர் தான். கண்டிப்பாக அது ஃபீச்சர்ஸ் உங்களுக்கு வந்து உங்களுக்கு அதனால உங்களுக்கு பயம் இல்லைங்க இந்த ப்ராப்ளம் சொல்லிட்டு. ஆமாம், அது கரெக்ட். ஒரு சிலர்னா என்ன ப்ராப்ளம் சொல்லிட்டு நிறைய டெக்னிக்கல் இருக்கும். ஆனால் நார்மலாக பார்த்தீங்கன்னா சின்ன ப்ராப்ளம்ஸ் தான் வருங்க. அது வந்து ஈஸியாக ரெக்டிஃபை பண்ணிக்கலாம். ஓகே. ஸோ இந்த பிளேஸோட லொக்கேஷன் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் பாரதி நகர் கணபதியில் இருக்குங்க. ஓகே. ஸோ நியர்லி ஆப்போசிட் டு 5K கார் கேர்.
ஸோ நான் வண்டி இப்போது புக் பண்ணுறேன், இப்போ நான் எக்ஸாக்டாக நீங்கள் புக் பண்ணுறேன் அப்படின்னா எப்போ எனக்கு டெலிவரி கிடைக்கும்? இப்போ நான் ரெஜிஸ்ட்ரேஷன் வெஹிக்கிள் நம்ம கிட்ட அவைலபிள் இருந்துச்சுன்னா மேக்ஸிமம் 1 டேல உங்களுக்கு டெலிவரி பண்ணிக்குவோம். இதே ரெஜிஸ்ட்ரேஷன் வெஹிக்கிள் அவைலபிள் இருந்துச்சுன்னா மேக்ஸிமம் 3 டேஸ் ரெஜிஸ்ட்ரேஷனில் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு உங்களுக்கு நம்பர் பிளேட்லாம் ஃபிக்ஸ் பண்ணி தரணும். உங்களுக்கு 3 டேஸ் டைம் ஆகுங்க. ஓகே. ஸோ ஒவ்வொரு மாடல் என்னென்ன கலர்ஸ் இருக்குது? ஓகே. இப்போ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கிருத்தியில் உங்களுக்கு 3 கலர்ஸ் வருதுங்க. ஒயிட்டு, ரெட்டு, பிளாக். ஓகே. பால்காரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒயிட், ரெட்டு, பிளாக், ப்ளூ 4 கலர்ஸ் வருதுங்க. ஓகே. இது ஐக்கரில் பார்த்தீங்கன்னா ஒயிட், ரெட்டு, பிளாக் அண்ட் சில்வர் கலர்ஸ். ஓகே. இது ஆரில் பார்த்தீங்கன்னா 5 கலர்ஸ் வருதுங்க. ஒயிட்டு, ரெட்டு, பிளாக் அண்ட் ப்ளூ அண்ட் பார்த்தீங்கன்னா பர்பிள் 5 கலர்ஸ் வருதுங்க. உங்களுக்கு ஆரில் ரெய்னிங் சீசனில் வெஹிக்கிள் ட்ரைவ் பண்ணலாம். ஓ சரி சரி. ஓகேங்களா? என்னன்னா உங்களுக்கு தண்ணியாக இருக்கிற இடத்துல உங்களுக்கு வெஹிக்கிள் ட்ரைவ் பண்ணலாம். ஆனால் அந்த இடத்துல நிறுத்த வைக்கக்கூடாதுங்க. ஓகே. ஒரே பிளேஸில் ஸ்டேபிளாக நிற்பாட்டக்கூடாது. ஏன்னா உங்களுக்கு தண்ணியாக இருக்கிற இடத்துல மற்ற டைம் உங்களுக்கு ட்ரைவ் பண்ணிக்கலாம். அது ப்ராப்ளம்ஸ் எதுவுமே வராதுங்க. ஓகே. ஸோ இப்போ வந்து பேட்டரி ரிமூவ் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு ஏதாச்சும் இப்போ எவ்ரி டைம் நீங்கள் பேட்டரி ரிமூவ் பண்ணுற மாதிரி எம்சிபி சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் ரிமூவ் பண்ணிக்கலாம். ஓகே. ஆஃப் பண்ணி ரிமூவ் பண்ணி சார்ஜ் பண்ணிட்டு மறுபடியும் போட்டு ஆன் இன்கேஸ் தண்ணி வந்து இப்போ வாட்டர் வாஷ்லாம் எவ்வளோ போகும்போது ஓகே. வாட்டர் வாஷ் பண்ணுற மாதிரி மேலே போய் வாட்டர் வாஷ் பண்ணிக்கலாங்க. ரொம்ப ஹை ஃபோர்ஸும் உங்களுக்கு கீழே போய் அடிக்கிறது மேலே போய் வாட்டர் வாஷ் பண்ணிக்கலாம். அது நீங்கள் எப்படி சர்வீஸ் வரும்போது நாங்களே பண்ணி தந்துடுவோம். ஓகே. ஏன்னா இது எக்ஸிக்யூட்டிவ் இருக்காங்க. ஸோ அவங்க நியர்பை அவங்க வாட்டர் வாஷ் பண்ணி கொடுத்துருவாங்க. ஓகே. ஸோ இப்போ வந்து லாக்டவுன் டைம்லாம் என்னோடய பைக்லாம் வந்து கிட்டத்தட்ட 2.5 months அப்படியே வீட்டிலே சும்மா இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஆன் பண்ணும்போது பேட்டரி டவுன் ஆகிடுச்சு. ஓகே. ஸோ அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் ஏதாச்சும் இல்லை அந்த மாதிரி வராதுங்க. உங்களுக்கு அதான் சொல்லுங்கள். எடுத்துட்டீங்கன்னா நீங்கள் எம்சிபி சுவிட்ச் வந்து ஆஃப் பண்ணிடுங்க. ஓகே. ஆஃப் பண்ணிவிட்டு அந்த பேட்டரியில் இருக்க கிளிப் வந்து ரிமூவ் பண்ணிடுங்க. அந்த மாதிரி டைமில் உங்களுக்கு பேட்டரி டிஸ்சார்ஜ் ஆகாது. ஓகே. ஓகே. ஸோ அது நம்ம இது இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட்னா ஒரு லித்தியம் அயன் பேட்டரி தான். அவ்வளோ சீக்கிரத்தில் உங்களுக்கு டிஸ்சார்ஜ் ஆகவே ஆகாது. லித்தியாசின் கூட நீங்கள் வரி பண்ணலாம். ஓகே. அதனால் உங்களுக்கு 2 months 3 months ஆனாலும் உங்களுக்கு ஒரு ப்ராப்ளம் வராது. ஓகே. ஸோ பேட்டரி தனியாக வாங்குறோம் அப்படின்னா அது என்ன காஸ்ட் வரும்? ஆக்சுவலாக பேட்டரி தனியாக வாங்குற மாதிரி 28,000 வரும். 28,000 அதுக்கேற்ற வோல்டேஜ் ஏற்ற மாதிரி. ஓகே. ஓகே. இப்போ கிருத்தி பார்த்தீங்கன்னா 25,000 வருங்க. ஓகே. இது பால்கன் எடுத்திங்கன்னா 28,000 வரும். ஓகே. ஆர்டர் எடுத்திங்கன்னா 58,000 வருங்க. ஓகே. ஸோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு வெஹிக்கிள் அந்த ஒரு கெப்பாசிட்டிக்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸஸ் ஜாஸ்தியாகும். ஓகே. ப்ளீஸ் ரவி டவுனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணிடுங்க.